இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஸோ இன்னைக்கு ஆயுத பூஜை அப்படிங்கிறதுனால நமக்கு ஹெலிகாப்டருக்கும் நமக்கு இன்னைக்கு வந்து ஆயுத பூஜை செலிப்ரேஷன் பண்றோம். அந்த ஹெலிகாப்டர் எடுங்கப்பா, அதுக்கும் ஒரு பூஜையை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில ஹெலிகாப்டருக்கு ஆயுத பூஜையை செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. ஏரோடான் மற்றும் மைஃப்ளை ஸ்கை நிறுவனம் மூலியமா வரும் 24ஆம் தேதி வரைக்கும் 4 நாட்களுக்கு மதுரையை வந்து ஹெலிகாப்டர் மூலியமா சுத்தி பார்க்க ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இந்த சேவையானது பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி சைடு 4 வழிச்சாலை சின்ன உடைப்பு பக்கத்துல இருக்கிற ஒரு பிரைவேட் காலேஜ் மைதானத்துல இருந்து இந்த வான்வழி ஹெலிகாப்டர் சுற்றுலா திட்டம் வந்து செயல்படுத்துறாங்க. இந்த ஹெலிகாப்டர் ஆந்திர மாநிலம் கர்னூல்ல இருந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுல ஒரு பகுதியா மதுரையில இருந்து வான்வெளி ஹெலிகாப்டர் சுற்றுலா மூலியமா போறதுக்கு காலையில 9 மணில ஸ்டார்ட் பண்ணி 4 மணி வரைக்கும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஒரு நபருக்கு 6000 ரூபாய் வரைக்கும் இவங்க கட்டணம் வாங்குறாங்க. சோ ஒரு தடவை ஹெலிகாப்டர்ல பாத்தீங்கன்னா 6 பேர் வரைக்கும் பயணம் செய்யலாம். இது வந்து ஒரு சின்ன வகை ஹெலிகாப்டர் தான். மதுரை அண்ட் மதுரையை சுற்றி இருக்கிற பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு 15 நிமிடங்கள் சுற்றி வர ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அண்ட் இன்னைக்கு ஆயுத பூஜை இல்ல, ஆயுத பூஜைனாலே நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் இருக்கிற நம்ம சைக்கிள், வண்டி, காரு, ஸோ இதுக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணுவோம். அண்ட் இப்போ இவங்க ஹெலிகாப்டருக்கும் பூஜை பண்ணியிருக்காங்க. ஹெலிகாப்டர் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அதுக்கு பூஜை பண்ணி ஆயுத பூஜையும் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ காட்சிகள் தான் இப்போ சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பிரியா என் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பிஹைண்ட் வுட்ஸ்ல வந்துட்டே இருக்கு. இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.